நம்ம பிஸ்மி எலக்ட்ரானிக்ஸ்ல பாத்தீங்க அப்படின்னா டிவி மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜ் நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். ஃப்ரிட்ஜில் என்னென்ன மாடல்ஸ் இருக்குன்னு கேட்டீங்கன்னா சிங்கிள் டோர், டபுள் டோர் இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் இருக்கு. இதுல என்னென்ன பிராண்டுக்குள்ள இருக்குன்னு கேட்டீங்கன்னா வோல்டாஸ், ஐஎஃப்பி, வேர்ல்பூல், அது மட்டும் இல்லாமல் காட்ரேஜ் இந்த மாதிரி ஏகப்பட்ட மாடல்ஸ் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. இதில் எத்தனை லிட்டர் நம்ம ஸ்டார்ட் ஆகுதுன்னா 180 லிட்டர்லேருந்து 243, 250 லிட்டர் வரையும் நம்மள்ட்ட அவைலபிளா இருக்கு. இதான் என்ன ப்ரைஸ் ஸ்டார்டிங் ஆகுதுன்னு கேட்டீங்க அப்படின்னா ஜஸ்ட் 12,500 ஸ்டார்ட் ஆகுது. ஹைஎண்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 13 பாயிண்ட்ஸ் அந்த மாதிரி தான் உங்களுக்கு வரும். இதில் பார்த்தீங்கன்னா நிறைய மாடல்ஸ் இருக்கு. சிங்கிள் ஸ்டார் இருக்கு, டபுள் ஸ்டார் இருக்கு, இதில் 5 ஸ்டார் வரைக்கும் நம்மளோட மாடல் இருக்கு. இதில் பிளைன் மாடல் வேணா பிளைன் மாடல் இருக்கு, இல்லை உங்களுக்கு சில்வர் மாடல் வேணா சில்வர் மாடல் இருக்கு, இல்லை அது இல்லை ஃப்ளாரல் மாடல் ஃப்ளாரல் மாடல் இருக்கு. இந்த எல்லா ஃப்ரிட்ஜும் பார்த்தீங்கன்னா அண்டர் வாரண்டியில் தான் வரும். என்னென்ன வாரண்டின்னு பார்த்தீங்க அப்படின்னா 10 இயர்ஸ் கம்ப்ரஸர் வாரண்டி, கம்பெனி 10 இயர்ஸ் கம்பெனி வாரண்டியில் வந்துடும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஃப்ரிட்ஜ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல் அண்ட் ஃபுல் ஆன்லைன் ரேட்லேருந்து ஷோரூம் ரேட்லேருந்து 8 ரூபாலேருந்து 10 ரூபா வரைக்கும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். இந்த ஆஃபர்ஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கால் பண்ணுங்க, ஆஃபர்ஸ் அள்ளிக்கிட்டு போங்க.